அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரே, அதிக நன்மையுள்ள தர்மம் எது என கேட்டார். நீர் ஆரோக்கியம் உள்ளவராகவும் பொருள் தேவை உடையவராகவும் வறுமையை பயப்படுபவராகவும் செல்வத்தில் ஆசை உள்ளவராகவும் இருக்கும் நிலையில் தர்மம் செய்வதே அதிக நன்மையுள்ளதாகும். எனவே தர்மம் செய்வதை உயிர் தொண்டைக்குழியை நெருங்கும் வரை தாமதப்படுத்த வேண்டாம். அந்நிலையில் இன்னாருக்கு இவ்வளவு இன்னாருக்கு இவ்வளவு என்று கூறுவதிலும் அர்த்தமில்லை. அப்பொழுது உம்முடைய பொருட்கள் மற்றவர்களுக்கு என்று, அதாவது உங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு என்று ஆகிவிட்டிருக்குமே என்று அறிவுறுத்திய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரி என்ற நூலிலே 1419 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. காலத்தே பயிர் செய் என்று அறிவுறுத்துவார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றும் நமக்கு நெறிவார்த்தைகள் சொல்வார்கள். இதன் அடிப்படையிலே நற்செயல்களை உரிய நேரத்திலே நாம் செய்துவிட வேண்டும். இதற்கு அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய தோழர்களும் மிகச்சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு முறை மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுன் நபவி என்ற மசூதியிலே அல்லாஹுடைய தூதர் அவர்களோடு அஸ்ர் என்ற மாலை வேளை தொழுகையை தொழுது கொண்டிருந்தோம். தொழுகை முடித்து சலாம் கொடுத்த மறு நிமிடமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தமது இருப்பிடத்தை விட்டு எழுந்து அவசர அவசரமாக தன்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். அவர்களின் அந்த வேகத்தை கண்டு என்ன ஏது என்று மற்றவர்கள் பதபதைப்பில் ஆழ்ந்து விடுகின்றார்கள். சிறிது நேரத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தம்முடைய வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். ஆச்சரியத்தோடு நின்ற எங்களை பார்த்து, நீங்கள் எதுவும் பதற்றப்பட வேண்டாம், பொதுமக்களுக்கு சேர வேண்டிய ஜக்காத்து பொருளின் சிறு பகுதி என்னுடைய வீட்டிலே எஞ்சி இருந்தது. என்னுடைய நினைவுக்கு வந்தது, அது என்னிடம் இருக்க எனக்கு மரணம் வந்து அடைந்து விட்டால் நாளை என்னுடைய இரட்சகரிடத்திலே என்ன பதில் சொல்வேன் என்கின்ற அச்ச உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அதை உரியவர்களிடம், அதாவது அந்த பொருட்களை உரியவர்களிடம் பங்கிட்டு விடுங்கள் என்று என்னுடைய குடும்பத்தாரிடம் கட்டளையிட்டு வந்தேன் என்று தான் அவசரமாக சென்றதற்குண்டான காரணத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மறதியை ஏற்படுத்தும் வறுமை, பாவம் செய்ய தூண்டுகின்ற செல்வ நிலை, மிக மோசமான நோய் நொடி, அறிவிப்பில்லாமல் வரக்கூடிய திடீர் மரணம், பேச்சில் ஏற்படக்கூடிய தடுமாற்றம், முதுமை, இறுதி காலத்திலே வருகின்ற தஜ்ஜால், ஆகிரத் என்ற இறுதி தீர்ப்பு நாள், இந்த 7 விஷயங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் நீங்கள் நற்செயல்களை செய்து விரைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். நற்செயல்கள் அதை எப்போது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோமோ அதிலே நாம் விரைவை வெளிப்படுத்த வேண்டும், அதிலே நாம் அவசரம் காட்ட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகின்றது. ஒருவர் காலையில் நல்லதொரு விசுவாசியாக இருப்பார், மாலையில் அவர் மறுப்பாளராக மாறிவிடுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல மாலை நேரம் விசுவாசம் உள்ளவராக இருப்பார், காலையில் நேர் எதிராக மாறிவிடுவார். உலக இன்பங்களுக்காக தன்னுடைய மார்க்கத்தை விலை பேசிடவும் துறந்திடவும் அந்த வேளையிலே அவர் துணிந்து விடுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நமக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலங்களிலே எல்லாம் நற்செயல்களை விரைவான முறையிலே செய்து முடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.